இராவண காவியம் புலவர் குழந்தை அருவியா முருகியம் ஆர்ப்ப பைங்கிளி பருகிய தமிழிசை பாடப் பொன்மயில் அருகிய சிறைவிரி தாடப் பூஞ்சினை மருவிய குறக்கின்னம் மருண்டு நோக்குமால் அடுபட்டு சாந்தமொடு அகிலின் நாற்றமும் துடுப்பிடு மைவன சோற்றின் நாற்றமும் மடுபடு காந்தளின் மணன்முன் தோய்தலார் கடைபடு பொருளாம் கமழும் குன்றமே மைவன மலைநெல் முருகியம் குறிஞ்சிப்பறை பூஞ்சினை பூக்களை உடைய கிளை சிறை இறகு சாந்தம் சந்தனம் பூவையும் குயில்களும் புலங்கை வண்டரும் பாயிசை பாடமுப் பழமும் தேனும் தந்தே இசை பெருங்கூடர் இடையர் முக்குழல் ஆவினம் ஒருங்குற அருகு நைக்குமால் முதிரையும் சாமையும் வரகும் மொய்மணி குதிரைவாலியும் களம் குவித்து குன்று என பொதுவர்கள் பொலி உற போர் அடித்திடும் அதிர்குரல் கேட்டுளை ஓடுமே பூவை நாகனவாய் பறவை போலம் அழகு கடறு காடு முக்குழல் கொன்றை ஆம்பல் மூங்கில் ஆகியவற்றால் ஆன குழல்கள் பொலி தானி கோயல் உலை ஒரு வகை மான் மன்னிய மதுவையில் வளையப வாய்வரி இந்நிலம் குருளை மிக்க இணைந்து வெப்பமிட தன்னிழல் தங்கவே தாய்மை மொய்துற நன்னிழல் வலிய செந்நாய் உயருங்குமே கடிகமல் மலர் கண்ணி அஞ்சிறார் கடிக்குற எருத்து கோடு அன்ன பாலைக்காய் வெட்டி கழுவிட்டு ஆடிட விரும்பிக்கோன் கோலினால் அடிக்கும் ஓசைந்திருந்து ஓடுமே வாய்வெறி சோர்வால் வாய்கூமறுதல் குருளை குட்டி இணைந்து துன்புறுதல் உயங்குதல் வருந்துதல் படிக்குற நிலத்தில் விழ கோடு கொம்பு கல்லிடை பிறகு ஆறும் கரைபொரு குலனும் தோயும் முல்லை பொறவில் தோன்று முருகுகான் யாறு பாயும் நெல்லினை காம்பு காக்கும் நீரினை கால்வாய் தேக்கும் மல்லலம் செருவில் காஞ்சி வஞ்சியும் மருதம் பூக்கும் மலைமலர் களத்தில் ஆடும் மயிர்தலைச் செரவர் நீண்ட மிருதறி குறித்து அளந்து பொம்பென கழிப்பர் ஓர்பால் குறைகழல் சிறுவர் போரில் குலுங்கிய தெங்கின் காயை புரைதவ பறித்து காஞ்சி புனை நிகழ் அருந்து வாறு கல்மலை முருகு தேன் மணம் அழகு மல்லல் வளம் செரு வயல் கரிகருத்து யானை தந்தம் போர் வைக்கோற் போர் புரைதவ குற்றமின்றி பறிபட ஒருவன் வாட பார்த்து இனி இருக்கும் கீழ்மை முசிபட முழுகும் தூய முறையினை அறிவார் போல வசிபட முதுநீர் புக்கு மழையென துவரை நன்னீர் கசிபட ஒளிமுத்தோடு கரைகளில் குவிப்பார் அம்மா ஒருமலை அளவிக் காணல் மணலிடை காற்றில் சுரிகுழல் உலர்ந்தும் தும்பி தொடர்மறை முகத்தர் தோற்றம் இருவெறு விசும்பிற் செல்லும் இளமை தீர் மதியம் தன்னை கருமுகில் தொடர்ந்து செல்லும் காட்சி போல்தொன்று மாதோ தும்பி ஒருவகை வண்டு துவரை பவளம் மறை தாமரை மலர் விசும்பு வானம் மதியம் நிலவு அருவிகள் பறையாய் ஒலிக்கும் பைங்கிளி தானதிர்ந்த தமிழிசையாய் பாடும் பொன் போன்ற அழகிய மயில் தன் தருமையான சிறகினை விரித்து ஆடும் இக்காட்சியை பூக்கள் நிறைந்த மரக்கிளைகள் அமர்ந்திருக்கும் குரங்கினம் இறைச்சியுடன் பார்க்கும் தீயில் இட்ட சந்தன மரக்குச்சிகள்
அகில் இவற்றின் நறுமணம் உலையிலிட்ட மலை நெல்லரிசி சோற்றின் மணமும் காந்தள் மலரின் ஆழ்ந்த மணமும் பரவித் தோய்ந்து கிடந்தனால் எல்லா இடங்களிலும் உள்ள பொருள்கள் மனம் கமழ்ந்து காணப்பட்டன. நாகனவாய் பறவைகளும் குயில்களும் அழகுமிக்க வண்டுகளும் பாரிசைத்து பாடின. புகழ்பெற்ற முல்லை நில மக்களான ஆயர் முக்கனியும் தேனும் சேகரித்துக் கொண்டு முக்குழல் இசையால் மேயும் பசு கூட்டங்களை ஒன்று சேர்த்தனர். முத்திரை சாமை கேழ்வரகு மணி போன்ற குதிரைவாலி நெல் ஆகியவற்றை முல்லை நில மக்கள் மறுத்து கதிர் கடித்து களத்தில் குன்று போல குவித்து வைத்திருப்பர். கதிரடிக்கும் ஆயிர்வு தரும் ஓசையை கேட்டு மான்கள் அஞ்சி ஓடும். கொடிய பாலை நிலத்து வெயிலின் வெப்பத்தை தாங்க முடிய இயலாத செந்நாய் குட்டி வாய் மிகவும் உலர்ந்து குளறியது. இதனைக் கண்டு அதன் தாய் வருந்தியது. குட்டி இளைப்பார் எங்கும் நிழலில்லை. எனவே கடும் வெயிலில் தான் துன்புற்று நின்று தனது நிழல் குட்டியை இளைப்பாறச் செய்தது. சிறுவர்கள் நன்கு மணம் வீசும் மராமலர்களை மாலையாக அணிந்திருந்தனர். எருதின் கொம்புகளை போன்றிருந்த பாலைக்காயை நிலத்தில் விழுந்து வெடிக்குமாறு அவர்கள் கோலினால் அடித்து விளையாடினர். அவ்வோசையை கேட்ட பருந்துகள் அச்சத்துடன் பறந்தோடின. மலையிடையே தோன்றும் ஆறும் கரையை மோதித் ததும்பும் குளத்து நீரும் முல்லை நிலத்தின் அழகிய காட்டாறும் மருத நிலத்தில் பாய்ந்தோடும். அங்கு நெற்பயிரினை காக்கும் வகையில் கரும்பு வளர்ந்து நிற்கும். பெருகி வரும் நீரினை கால்வாய் வழி வயலில் தேக்கி வளம் பெருகும். இத்தகு வளம் நிறைந்த மருத நில வயலில் காஞ்சி வஞ்சி மலர்கள் பூத்து நிற்கும். தாமரை மலர்கள் பூத்திருந்த குளத்தில் சிறுவர்கள் நீராடினர். அக்குளத்தில் நீந்தும் யானை தந்தைகள் அளந்து பார்த்து அதன் வடிவழகு கண்டு மகிழ்ந்தனர். சிறுகழல் அணிந்த சிறார்கள் வைக்கோற் போர் குலுங்கி கொடும்படி ஏறி தென்னை இளநீர் காயை பறித்தனர். பின்னர் காஞ்சி மர நிழலில் அமர்ந்து அருந்தினர். தூய ஒழுக்க முறையை பின்பற்றுபவர்கள் பசித்துயரால் துன்புறுவோரைக் கண்டு வருந்தினார்கள். அதுபோல தான் வாழும் இடமானது மூழ்குமாறு பெரும் கடலை புகுந்து விட்டாலும் மலையளவுக்கு பவளங்களையும் நல் இயல்பு தோன்றும் ஒளி முத்துக்களையும் நெய்தல் நிலத்தவர் கடற்கரையில் கொண்டு வந்து குவிப்பர். தும்பியானது கரையை நெருங்கி வருகின்ற மலை போன்ற அலையினை வடவி கடற்கரை மணலிடை குலவி காற்றிலே தன் நீண்ட சிறகினை உலர்த்தும். பின்னர் பொன்களின் முகத்தை தாமரை மலரென கருதி தொடர்ந்து செல்லும். அது வானில் முழு நிலவை தொடர்ந்து செல்லும் கருமேகத்தின் காட்சி போல் உள்ளது. பைங்கிளி பண்பு தொகை பூவையும் குயிலும் முதிரையும் சாமையும் வரகும் என்னும்மைகள் இந்நிலங்குருளை பண்புத்தொகை அதிர்கோறல் வினைத்தொகை மன்னிய பெயரெச்சம் வெரீஇ சொல்லிசை அளபெடை கடிகமழ் உரிச்சொடல் மலர்க்கண்ணி மூன்றாம் வேற்றுமை உருவும் பயணம் உடன் தொக்க தொகை எருதுகோடு ஆறாம் வேற்றுமை தொகை கரை பொரு இரண்டாம் வேற்றுமை தொகை மறைமுகம் உவமைத்தொகை கருமுகில் பண்பு தொகை வருமலை வினைத்தொகை பருகு பகுதி இறந்தகால இடைநிலை ஈய உடம்படுமை பேரச்ச விகுதி பூக்கும் பூ கூட்டல் இக்கு கூட்டல் பூ பகுதி இக்கு சந்தி இக்கு எதிர்கால இடைநிலை வினைமுற்று விகுதி. கோ என்பது வேர்ச்சொல். கோப்பு கோவை கோத்தல் கோத்தான் கோத்தாள் என்பதே சரி. ஆசார கோவை ஊசியில் நூலை கோத்தான்.
20ஆம் நூற்றாண்டில் தோன்றிய தனித்தமிழ் பெருங்காப்பியம் இராவண காவியம். இந்நூல் தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விண்ட காண்டம், பலிபுரி காண்டம், போர்க்காண்டம் என 5 காண்டங்களையும் 1100 பாடல்களையும் கொண்டது. இந்நூல் புலவர் குழந்தை அவர்களால் இயற்றப்பட்டது. தமிழக காண்டத்திலுள்ள பாடல்கள் இங்கு இடம்பெற்றுள்ளன. தந்தை பெரியாரின் வேண்டுகோளுக்கிணங்க 25 நாட்களில் இவர் திருக்குறளுக்கு உரை எழுதியுள்ளார். யாப்பதிகாரம், தொடையதிகாரம் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட இலக்கண, இலக்கிய நூல்களை படைத்துள்ளார். இராமாயணத்தில் எதிர்நிலை மாந்தராக படைக்கப்பட்ட இராவணனை முதன்மை நாயகனாக கொண்டு இயற்றப்பட்டது இராவண காவியம்.